வாட் அ கிரேசி ஸ்ட்ரைக். வா புடிங்க, வேற லெவல் கேப்சரு. வருதுடா பாறை, வருதுடா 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 வருதுடா. தூக்கு தூக்கு தூக்கு. அடங்குய்யா, என்னடா இது? ஹலோ கைஸ். மொட்டை ராக்கெட்டில் மாதிரி தான் பேசணும். செம்மையாக இருக்குது ஸ்கை. பாருங்கப்பா எப்படி இருக்கு பாருங்க. கோப்ரோவில் வேறு லெவலில் இருக்கா. சின்னதாக தான் இருக்குது. இது ஒயிட் வியூ. அம்மா யாருன்னு சொல்லுவீங்க கைஸ்? நீங்கள் முள்ளுட்டப்பா காமிக்க போகிறோம் பாருங்க. எல்லாமே மஸ்டர்ட் ஹூக்கு தான். இன்றைக்கி நாங்கள் யூஸ் பண்ண போகிற ஹூக்கு இந்த ஹூக். லைவ் ப்ரான்ஸ் சைஸ் வந்து 1. ஹூக்கு தெரியலையா? ஓ நல்லா எனக்கு தெரியா, கேமரா பார்த்து தானே இருக்க. நடுவில் பேசாதையா. இது பார்த்தீங்கன்னா லைவ் ஃபிஷ் பிடிக்கிறதுக்கு முல்லட், அப்புறமா வந்து பெரிய பெரிய மீன்லாம் குத்தி விடலாம். இந்த முள் டப்பா பார்த்தீங்கன்னா சின்ன மீன் பிடிக்கிறதுக்கு. இந்த முள் டப்பா பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இது எல்லாமே மஸ்டர்ட் ஹூக் தான். ஸோ முள் அவ்வளோ சீக்கிரம் விளையாது. நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா மஸ்டர்ட் ஹூக்கே வாங்குங்க. மொத்தமாக வந்து பரிகன்னா வரணும். இது ஒரு ஆபத்தான ட்ரிப்பு. அவங்ககிட்ட கொடுங்க, அவங்ககிட்ட கொடுங்க, ராடை கொடுங்க. ஹலோ நண்பர்களே, வெல்கம் டு ஐடி மீனவன் சேனல். ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து மீன் பிடிக்கிறது சென்னை N4 தான் பிடிக்க போகிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா போட் எடுத்துகிட்டு நம்ம போக போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம N8 ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நான் காமிச்ச முள்ளெலாம் நீங்கள் வாங்கணுன்னா நம்ம ஜானி ஃபிஷிங் டேக்கில் மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நான் கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். ஸோ மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ என்னென்ன ஹூக்ஸ் வாங்கணுமோ வாங்கிக்கோங்க. மஸ்டர்ட் பிராண்டில் தரமாக இருக்குது, தாராளமாக வாங்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் போகும்போது சின்ன சின்ன பாறைங்க வந்து அந்த இடத்துல வந்து வேறு லெவல் வந்து ஆக்டிவிட்டி இருந்துச்சு. நீங்கள் பார்த்தாவே தெரியும், அந்த இடத்துல அங்கங்கே ஸ்ப்ளாஷாக இருக்கும். ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கடல் ஓரளவு பரவாயில்லாமல் இருக்குது. பாருங்க எவ்வளோ அழகான சன்ரைஸ். விட்டுரும் அவ்வளோதான். விடுங்க விடுங்க விடுங்க. எவ்வளோ அழகாக போகுதுப்பா. ஏம்மா மூஞ்சி தண்ணி கொத்து கொட்டு கொட்டு. அவ்வளோதான் யாரா? நான் தான் சொன்னேன்ல யாராவது மாட்டலன்னு. எப்பயுமே நாங்கள் உயிராக எடுத்துகிட்டு போனாலும் ஃபஸ்ட்டு லூர்ஸ் ட்ரை பண்ணோம். லூர்ஸில் எதனா ஆக்டிவிட்டி இருக்கான்னு பார்த்துட்டு தான் நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து லைவ் ப்ரான்ஸிங் இறங்குவோம். அதே மாதிரி ட்ரை பண்ணோம், பட் ஒன்றும் மாட்டல. ஸோ நிறைய லூர்ஸ்லாம் ட்ரை பண்ண எதுவும் மாட்டல. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து லைவ் ப்ரான்ஸில் இறங்குவோம்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா லைவ் ப்ரான்ஸில் நல்லாவே அடிச்சிச்சு. என்னென்னலாம் பிடிச்சோன்னு பாருங்கள். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும், தெளிவாக காமிச்சிருப்பேன் பாருங்கள். படத்துல கூட ஈஸியாக மாட்டிடுது, இதெல்லாம் மாட்ட மாட்டேங்குது. ஆட போச்சம்மா. Oh my god. பொறுமை வெறித்தனமா இருக்கிறாரு. தூங்கு. அவ்வளோதான், சூப்பர், அல்டிமேட். ஓட்டு வலி தெரியலண்ணா ப்ரோ. இப்படி வந்து காமிங்க ப்ரோ. சன்னு ஸ்ட்ரைட்டாக இருக்கனால தெரிய மாட்டேங்குது.
இப்படியே வர முடியுமா மீனா? புஷ்டர் கணேஷ் பாய் அம்மா ஆன்ல இருக்கு வந்துருச்சு மீன் வந்துருச்சு. வேற லெவலு சூப்பர் பா. 2 பேரும் போய் காமிங்கப்பா மீனை. சரியா கிட்ட வந்துருக்குறேன் அப்படியே இரு. ஸ்மால் ஜெட்டி எப்பா அருமையான ஜிடி. அடுத்தது இங்க ஒரு ஜிடி பாட்டு உள்ள உட்காந்துட்டு இருக்கடா. 2 பேருக்கு வீடியோ எத்தனை வீட முடியும். ஆடா ராஜேஷ் பாய் நாங்களாம் போட்டு விட்டா மீன் அடிச்சிருவோம். கொய்யால கையில சுத்தி தூக்கி வேண்டிதான் பறந்து போ. நல்ல வேலை பண்ணு கட்டெல்லாம் வலிச்சுன்னு போல. பெருசு வீடியோ எடுக்க முடியாது அவருக்கு. உங்களுக்கானா? ஐயோப்பா அடா ஏய் என்னடா இப்படி ஓடுது. அடங்கொய்யா என்னடா இது? அவர் எடுத்துட்டு நெட்டு அடியா. அம்மா தூக்கத்துக்கு எதாவது இருக்காயா? ஓடிட்டே இருக்கு. விடலையா? விட்டு தான் பிடிக்க முடியும். உங்க பேர் எவ்வளவு வெயிட் காமிக்குது? பேரு பெருசுலாம் இல்லையா? இழுக்குது பேர் எப்படி? அட பண்ணு மெல்லிஸ் பண்ணு. பெருசு தான் இருக்குது. ரொம்ப சின்னதுலாம் இல்லை, பெருசு கொஞ்சம். அப்பா சைஸ பேர். அவ்வா எவ்வளோ நேரம். ஐயோ இந்த பண்ணு கிழிச்சிட்டு போதியா? அப்பா போடு. மீனை பாருங்க பல்ல இருக்கு. ஐயோ சூப்பர் புடிங்க. வேற லெவல் கேப்சரு. வருதுடா பாரு. வருதுடா. தூக்கு. தண்ணிலாம் தெளிக்குது. ஹெல்ப் வேணுமா? ஐயா ராடு வந்து போதியா? இருமேன் வந்துருச்சு. காமி கிட்ட வந்து காமி. ஆமா என்ன ஆட்டம் போடுது. மீனா அவருக்கா? இல்லையா? செம. ஓகே சூப்பர். ஸோ இதுதான் நாங்கள் பிடிச்ச ஓவரால் மீன். இது கொஞ்ச நேரத்தில் தான் மாட்டுச்சு. பட் பெருசாக வந்து ரொம்ப ஆக்டிவிட்டிலாம் இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால இவ்வளோ மாட்டுச்சு. அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. அதே மாதிரி கண்டினியூஸாக ப்ளூ பர்ஸும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். கட்டகிசா வேற லெவலு. வா அரிய வகை மீனை பிடிச்சவர் கிஷோர். அப்படியே அந்த மீன் அவர்கிட்ட காமி லைட்டா. மீன் பாருங்க, ஃபுல்லாக இருக்கும், மீன்லாம் இருக்கும், பார்த்துக்கோ. கொர்லி அருமை. வாட் அ கிரேசி ஸ்ட்ரைக். வா ஐயோ
அவர் அச்சு கிளிக்குது சமமாப்பு போல